இரத்தினபுரி கொழும்பு பிரதான வீதியில் மீனான பகுதியில் பஸ்ஸுடன் லொரி மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று காலை இடம்பெற்ற இந்த விபத்தில் 23 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து சம்பவத்தால் கொழும்பு இரத்தினபுரி பிரதான வீதியின் போக்குவரத்து சிறிது நேரம் தடைப்பட்டதோடு விபத்தில் காயமடைந்தவர்கள் எஹலியகுட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த விபத்து சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை எஹலியகுட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். IDH Tamil Media.